ஹலோ வியூவர்ஸ், நாசா மூலியமா அனுப்பப்பட்ட ஒரு மார்ஸ் ஹெலிகாப்டர் நம்மளுடைய மனித வரலாற்றிலேயே முதல் முறையா மார்ஸ்ல ஒரு ஹெலிகாப்டர், ஈவன் நம்ம இன்னொரு பிளானட்ல நம்மளுடைய ஹியூமன் மேட் ஆப்ஜெக்ட் ஹெலிகாப்டர் மாதிரியான ஒரு ஆப்ஜெக்ட பறக்க வச்சது இதான் முதல் முறை. அந்த வகையில மார்ஸ்ல அந்த ஹெலிகாப்டர் பறந்தது அவ்வளவு ஈஸியா பறக்கல, எக்கச்சக்கமான தடைகளுக்கு பின்னாடி தான் பறந்துச்சு. ஆனா லாஸ்டா கிடைச்ச அப்டேட் படி அந்த ஒரு ஹெலிகாப்டர் அதோடைய பறக்கக்கூடிய காலகட்டத்தில் அதோடைய சிக்னல் லாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்றத சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இப்போ அந்த ஹெலிகாப்டர் சக்சஸ்ஃபுல்லா லேண்ட் ஆச்சா, திடீர்னு இந்த மாதிரியான ஒரு கிளிச் விட்டாதுக்கு என்ன ஒரு காரணம், நம்ம டீட்டெயிலா அதில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்பேஸ் ரிலேட்டட் நியூஸ் அப்டேட்ஸ் கண்டினியூஸா வரணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வரும். I am Lokabala Karthikeyan. You watching Zenith of Science. நாசா மூலியமா அனுப்பி வைக்கப்பட்ட பெர்செவரன்ஸ் ரோவர்ல இருந்து வெளிப்பட்ட இந்த ஒரு இன்ஜினிட்டி எக்கச்சக்கமான தடைகளுக்கு பின்னாடி தான் பறந்திருக்கு. இதை முதலா பறக்க வைக்கும் போது அதோடைய ரோட்டார் பிளேட் நமக்கு ஏத்த மாதிரி சுத்தல. ஒரு குறிப்பிட்ட அளவு ஆர்பிஎம்ல ஒரு ரோட்டார் பிளேட் சுத்தினாதான் அங்க இருக்கக்கூடிய கிராவிட்டில இருந்து தப்பிக்க முடியும், அதாவது மேல லிஃப்ட் ஆஃப் ஆக முடியும். அந்த வகையில முதல் முறையா டெஸ்ட் பண்ணும்போது அதோடைய ரோட்டார் நமக்கு தேவையான அளவு ஸ்பீட்ல சுத்தல. இதுக்கு எக்கச்சக்கமான பொருளிகள் சோசியல் மீடியால பரவச்சு. லைக் ஒரு சாரார் என்ன சொன்னாங்கன்னா, இது பறக்கல, அதுக்கு ஒரு முதன்மையான காரணம் அங்க இருக்கக்கூடிய ரோட்டார் பிளேட் உடைஞ்சிருச்சு, இதனால பறக்கல அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு சாரர் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பூமியில இருக்கிற மாதிரி கிளைமேட் தான் மார்ஸ்ல இருக்கும், அந்த வகையில அங்க இருக்கக்கூடிய மண் அந்த மார்ஸ் ஹெலிகாப்டரை மொத்தமா மூடிடுச்சு, அதனால அது பறக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய சோலார் பிளேட்ல மண்ணு படிஞ்சனால அது எனர்ஜியை உள்வாங்கி அதை தக்க வச்சு மேல பறக்கல அப்படின்னு எக்கச்சக்கமான பொருளிகள் வெளியே வந்துச்சு. பட் நாசா அதை மறுத்தாங்க. மார்ஸ் ஹெலிகாப்டருக்கும் பெர்செவரன்ஸ் ரோவருக்கும் இடைப்பட்ட கம்யூனிகேஷன்ல ஒரு சின்ன பக் வந்திருக்கு. இது ஒரு சின்ன சாஃப்ட்வேர் பக், அதை நாங்க சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்றத சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பதில் வந்துச்சு. பெர்செவரன்ஸ் ரோவர் கிட்டத்தட்ட 91 நாட்களை கம்ப்ளீட் பண்ணிருக்கு. இதை நான் மார்ஷியன் டேஸ்ல சொல்றேன். 91 மார்ஷியன் டேஸ் கம்ப்ளீட்டா சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்கு, அங்க சர்வே பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான ஃபிளைட் டெஸ்ட் நடந்து சக்சஸ்ஃபுல்லா இவ்வளவு தூரம் பறந்துடுச்சு அப்படின்னு நாசா சயின்டிஸ்ட் ரொம்பவே பெருமிதம் பண்ணிட்டாங்க. இப்ப கடைசியா நடந்த 6வது ஃபிளைட் டெஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய தடங்கள் வந்திருக்கு. அதாவது எடுத்தவொடனே நம்மளுடைய ஃபிளைட்டை மேல பறக்க விட மாட்டோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்க்ரீஸ் பண்ணுவோம். அந்த வகையில ஃபர்ஸ்ட் 10 மீட்டர் ஹைட்ல பறக்க வைக்க இவங்க கமெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி 10 மீட்டர் பறந்துருக்கு. அதுக்கப்புறம் 150 மீட்டர் அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க, அதுவும் கரெக்டா பறந்துருக்கு. அப்ராக்சிமேட்டா பறந்து 59வது செகண்ட்ல அது ரொம்பவே தடுமாறி இருக்கு, அதெல்லாம் பறக்க முடியல, கீழே விழுகிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நடந்திருக்கு. பட் அது கீழே விழுகல. நம்மளுடைய சயின்டிஸ்டுக்கு இது ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரிய வந்திருக்கு. நம்மளுடைய பூமிக்கும் மார்ஸுக்கும் நடுவில் எக்கச்சக்கமான கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அதனால் ரேடியோ அலைகள் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கும் கண்டிப்பாக டைம் டிலே நடக்க தான் செய்யும். அந்த வகையில் மார்ஸிலிருந்து ஒரு சிக்னல் நம்மளுடைய பூமிக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட 5லிருந்து 20 நிமிஷம் கூட ஆகலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ திடீர்னு சிக்னல் கட்டானனால நம்மளுடைய பூமியில் தெரியறதுக்கு கண்டிப்பாக 5லிருந்து 20 நிமிஷம் கூட டிலே ஆகலாம். ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு மார்ஸ் ஹெலிகாப்டர் கீழே விழுகலை, சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆயிருக்கு. இதுக்கு ஒரு முதன்மையான காரணம் நம்ம பண்ண ப்ரீ பிளான் தான். கண்டிப்பாக நமக்கு தெரியும், இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அதனால அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினிட்டி ஹெலிகாப்டர் தனக்கு தானே ஒரு ப்ரிகாஷன்ஸை எடுத்து வச்சுக்கிறணும். அதாவது திடீர்னு இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் நமக்கு சிக்னல் லாஸ்ட் ஆனாலுமே அதுவே யோசிச்சு எந்த இடத்துல இறங்கணும், எந்த இடத்துல இறங்கினா கரெக்டாக இருக்கும், எவ்வளோ வெலாசிட்டியில் அது இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும், எந்த ஒரு ஆல்டிடியூடில் இருக்கும்போது அதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் நடக்குது, அந்த இடத்துல இருந்து அதோடைய ரோட்டார் பிளேட் எவ்வளோ ஆர்பிஎம்ல சுற்றினா அது கீழே சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆகும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான டீட்டெயில்ஸை ப்ரீ ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க நாசா சயின்டிஸ்ட். ஸோ அதனால தான் தனக்கு தானே முடிவெடுத்து இந்த ஒரு மார்ஸ் ஹெலிகாப்டர் கீழே சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆயிருக்கு, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் லேண்ட் ஆயிருக்கு அப்படின்றத நாசா சயின்டிஸ்ட் கொஞ்சம் பெருமையாகவே சொல்கிறாங்க. அந்த ஹெலிகாப்டரில் இருக்கக்கூடிய இனிஷியல் மெஷர்மெண்ட் யூனிட் அப்படின்ற இந்த ஒரு உபகரணத்தினால தான் இந்த ஒரு மார்ஸ் ஹெலிகாப்டர் தப்பிச்சுது அப்படின்றத நாசா சயின்டிஸ்ட் கொஞ்சம் பெருமையாகவே சொல்கிறாங்க. இதை நம்மளும் பெருமையாகவே சொல்லுவோமே. ஏற்கனவே இந்த மாதிரி நடந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்றத அவங்க யோசிச்சனால தான் ஏற்கனவே இவங்க இந்த மாதிரியான ஒரு ப்ரீ ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதனால்
எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் கீழே சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆகிருக்கு. நம்ம தொடர்ந்து அந்த மார்ஸ் ஃப்ளைட்டை பறக்க வைக்கிறதுக்கு இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மேபி இது ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் தமிழில் எந்த ஒரு சேனலுமே இந்த அப்டேட் நான் கொடுக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், நான் செக் பண்ண வரைக்கும். ஸோ அதில் நமக்கு ஒரு ப்ரௌடு, நம்ம தான் தமிழில் ஃபஸ்ட்டு இந்த ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோஸ் தொடர்ந்து வரும். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லோகபால கார்த்திகேயன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். See you next video. Bye. மரம் வளர்ப்போம், வரும் கால சந்ததிகளை காப்போம்.